ஹாய் ஆல், வெல்கம் டு ஷேட்ஸ் அண்ட் சமையல். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான டெலிஷியஸான ஒரு டெசர்ட் ரெசிபி, ஃப்ரூட் கஸ்டர்ட். ஸோ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க, 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: கஸ்டர்ட் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், கொதிக்க வைத்த பால் 2 கிளாஸ், சர்க்கரை நான் 6 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். நான் பனானா, பொமோகிரானட், ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம கஸ்டர்ட் பவுடரை லிக்விட் பேஸாக மாற்றிக்கணுங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு ஒரு சின்ன கப்பில் 1/2 கப் பால் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறப்போ அங்கங்கே கட்டி ஆகிடும். ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஸோ பாருங்கள், கஸ்டர்ட் லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் நான் 2 கிளாஸ் சேர்க்குறேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பால் ஒரு கொதி வந்த உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்க, பால் நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை 6 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். நான் 2 கிளாஸ் பால் சேர்த்தேன் இல்லைங்களா, ஸோ 1 கிளாஸ் பாலுக்கு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. ஸோ 2 கிளாஸ்க்கு 6 டேபிள் ஸ்பூன் கணக்கில் எடுத்திருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே நம்ம இதில் கஸ்டர்ட் மிக்ஸ் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் மிக்ஸ் ஆட் பண்ணுறப்போ அட் அ டைமில் எல்லாமே போட்டுடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அங்கங்கே கட்டி ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் கஸ்டர்ட் மிக்ஸ் பாலில் ஆட் பண்ணக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அங்கங்கே கட்டி ஆகிடும். ஸோ பாருங்கள், கஸ்டர்ட் மிக்ஸ் நல்லா க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஸோ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கஸ்டர்ட் மிக்ஸ் நல்லா கூல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன். ஃப்ரூட்ஸ் உங்கள் விருப்பம் தாங்க. உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அந்த ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் பனானா மட்டும் தான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பனானா மட்டும் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ எங்கிட்ட ஆப்பிள், பனானா, மாதுளை 3 இருந்தது, நான் 3 ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு கூட சாப்பிடலாம். கூலாக சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேட்ஸ் அண்ட் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.